ட்ரிம்மர்லாம் 40% வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் போய் வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபியாட் நிறுவனத்தை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸ் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. ஃபியாட் நிறுவனம் இந்தியாவில் ஃபியாட் புண்டோ ஈவோ, லீனியா, அவென்ச்சுரா, அபாத், லீனியா கிளாசிக் ஆகிய கார் மாடல்களை விற்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க. இருந்தாலுமே கூட ஃபியாட் கார் மாடல்களை விட ஃபியாட் இன்ஜின் தான் இந்தியாவில் ரொம்பவே பிரபலமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாருதி சுசுகி ஷிஃப்ட் டிசையர், எர்டிகா, சியாஸ், விட்டாரா பிரீசா, பலேனோ, டாடா போல்ட், டாடா ஜெஸ்ட் ஆகிய கார் மாடல்கள் எல்லாத்துலேயுமே ஃபியாட்டோட 1300 சிசி இன்ஜினை தான் பயன்படுத்துகிறாங்க. மேலே சொல்லப்பட்ட கார் மாடல்கள் எல்லாமே இந்தியாவில் டாப் செல்லிங்கில் இருக்கக்கூடிய கார் மாடல்கள். அந்த மாடல்களில் ஃபியாட்டோட இன்ஜினை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவில் தற்சமயம் BS4 பாரத் ஸ்டேஜ் 4 நடைமுறை பயன்பாட்டில் இருக்குது. கூடிய விரைவிலேயே 2020க்குள்ளே பாரத் ஸ்டேஜ் 6 நடைமுறையை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற முனைப்போட அரசாங்கம் செயல்பட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் எல்லா ஆட்டோமொபைல் நிறுவனங்களும் தங்களுடைய இன்ஜினை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஃபியாட் தரப்புலேருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. பாரத் ஸ்டேஜ் 6 நடைமுறை பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா எங்களுடைய 1300 சிசி இன்ஜின் ப்ரொடக்ஷனை நாங்கள் நிப்பாட்டிடுவோம், இந்த இன்ஜினை தொடர்ந்து நாங்கள் மேம்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபியாட் இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்பகத்தன்மை, மைலேஜ், மெயின்டெனன்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இன்ஜின் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த வீடியோவை பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.